இந்த வீடியோவில் ஃபியூஷன் 360ல இந்த ட்ரேஸ் டூல் பாத் எப்படி இருக்கான்னு சொல்லி பார்க்கலாம். எக்ஸாம்பிள் அந்த டூல் பாத் ஓப்பன் பண்ணிட்டான். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எந்த டூல் ரன் பண்ண புரியல அந்த டூலை செலக்ட் பண்ணுறாப்ல இருக்கு. இந்த மாதிரி ப்ரொஃபைலுக்கு வந்து சாம்பர் அடிக்கிறோம்னா யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிள் டூலில் போயிட்டு சாம்பர் டூலை வந்து செலக்ட் பண்ணிட்டான். எந்த கருன்னு சொல்லி கேட்குது. இந்த கருவை செலக்ட் பண்ணிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டலாக செலக்ட் ஆயிருக்கு. ஓப்பன் கருவுனால டவுல் ப்ரெஸ் பண்ணிட்டு அதை ஓப்பன் பண்ணியன்னா ஓப்பன் கர்வ் செலக்ட் ஆயிரும். அதே மாதிரி ஆப்போசிட்லையும் செலக்ட் பண்ணிடுறான். பார்த்தீங்கன்னா கர்வ் செலெக்ஷன் பண்ணிட்டான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து டூல் ஓரியன்டேஷன் வந்து 3+2 காண்டி யூஸ் பண்ணுறது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அது ஃபேஸிங் டூல் பாத்தில் எக்ஸ்பிளைன் பண்ணபடி தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டாலரன்ஸ் நான் ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ணபடி தான். பாஸ் எக்ஸ்டென்ஷன் வந்து இந்த மாதிரி கர்வ் இருக்கும்போது எவ்வளோ நம்ம எக்ஸ்ட்ரா போகணும்னு சொல்கிறது. 0 இருந்துச்சுன்னா அந்த எஜ்ஜோட நின்று நமக்கு வந்து லைட்டாக மிஸ்மேட்ச் மாதிரி தெரியும். அதில் ஒரு 10 mm எக்ஸ்டெண்ட் பண்ணிடுறேன். உங்கள் ரெக்யூர்மெண்ட்டுக்கு ஏற்றாப்புல கொடுத்துக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 3 ஆப்ஷன் இருக்குது. சென்ட்ரு கொடுத்தீங்கன்னா நம்ம செலக்ட் பண்ண சென்ட்ருக்கே ரன் ஆகும். லெஃப்ட்டு கொடுத்தீங்கன்னா லெஃப்ட் சைடு ரன் ஆகும். ரைட் கொடுத்தீங்கன்னா ரைட் சைடு ரன் ஆகும். ரிபீட் பாஸ் கொடுத்தீங்கன்னா ரன் பண்ண பாஸே திருப்பி ரன் ஆகும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சேவ் ஆர்டர் இருக்குது. நீங்கள் டிக் பண்ணியிருந்தீங்கன்னா நம்ம செலக்ட் பண்ணுற சீக்வன்ஸ் படியே ரன் ஆகும். அன்டிக் பண்ணீங்கன்னா அதை ஆப்டிமைஸ் பண்ணிவிட்டு எது நியரஸ்ட் பிக்சர் இருக்குதோ அதுக்கு ஏற்றாப்புல ரன் ஆகிட்டு வரும். அதனால் எப்போவுமே அன்டிக் பண்ணிக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 4th வே இதெல்லாம் ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ணபடி தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஆங்கிள் எவ்வளோ கிலோ டூல் பார்த்து மேக்ஸிமம் ஜென்ரேட் ஆகணும்னு சொல்கிறது எப்போவுமே 90 டிகிரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆக்சில் ஆப்செட் கர்வ் செலக்ட் பண்ண இடத்துல ரன் ஆகணுமா இல்லை மேலே அஞ்சமாக ஆப்செட் ஆகி ரன் ஆகணுமா இல்லை பாட்டத்தில் ஆப்செட் ஆகி ரன் ஆகணுமா சொல்லி கண்ட்ரோல் பண்ணுறது. உங்களுக்கு மேலே பார்த்தோமா கொடுத்துட்டு ஜென்ரேட் பண்ணி காமிக்கிறான். பார்த்தீங்கன்னா கர்வ் மேலே பார்த்தோமா மேலே ரன் ஆகிருக்கு. இதே இது மைனஸில் கொடுத்தீங்கன்னா கர்வ் இருக்கிற இடத்துலேருந்து -10 mm ரன் ஆகும். இந்த மாதிரி நம்ம ரெக்யூர்மெண்ட்டுக்கு ஏற்றாப்புல ஜெட் லெவலில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதை வந்து 0 பண்ணிடுறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மல்டிப்ளை டெப்த் வேணும்னா டிக் பண்ணிக்கலாம். அது ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ணபடி தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாம்பர் இது மாடலில் வந்து சாம்பர் அடிக்கலாட்டி சாம்பராக ஜென்ரேட் பண்ணிக்கலாம். இந்த சாம்பரை டிக் பண்ணிவிட்டு எவ்வளோமா வித்து எவ்வளோ டிப் ஆப்செட் கொடுத்தீங்கன்னா அதுக்கு ஏற்றாப்புல ஜென்ரேட் பண்ணி கொடுத்துரும். இது வந்து ஏற்கனவே சாம்பர் டூல் பாத்தில் எக்ஸ்பிளைன் பண்ணதான். அதே சேம் தான். மற்ற ஆப்ஷன் எல்லாமே ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ணபடி தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஏர் மூவ்மெண்ட்டு வந்து மினிமம் ரிட்ராக்ஷன் கொடுத்துட்றேன். இது ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ணபடி தான். மற்ற ஆப்ஷன் ஃபுல்லாக ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ணபடி தான். கொடுத்துட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா போதும். வந்து சாம்பர் இருக்கிறனால இதை டூல் பாத் சிமுலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா மாதிரி 3D மாடலில் வந்து சாம்பர் இல்லாட்டியும் நம்மளால இந்த ட்ரேஸ் டூல் பாத் மூலமாக சாம்பர் கிரியேட் பண்ணிக்கலாம்.